Hi guys, this is Neha from Press on Nails by Neha. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் எ பிகினர் நெயில் டெக்கா எனக்கு ஹை-எண்ட் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி கற்றுக்கிறதுக்கு பதிலாக ஒரு அஃபோர்டபுளான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு நெயில் ஜெல் கிட் வந்து எனக்கு கிடச்சா நல்லாயிருக்கும்னு பார்த்துட்ருந்தேன். அண்ட் தட்ஸ் ஹவ் ஐ கேம் அக்ராஸ் திஸ் 36 ஷேட்ஸ் ஆஃப் நெயில் ஜெல். ஸோ இதை நான் வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அண்ட் இதோட குவாலிட்டி அண்ட் கலர்ஸ் எல்லாம் வந்து வைப்ரண்ட்டாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸும் பிலோ 700. ஸோ எனக்கு இது ஒரு கோ ஃபார் அ கிட் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ ஃபார் அ பிகினர் இட் இஸ் குட் டு கோ. அண்ட் இதோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பிலோ நான் வந்து உங்களுக்கு லிங்க்ஸ் ஷேர் பண்ணுறேன். And to get more such videos, please follow, like, comment and share my videos. Thank you guys.